வெல்கம் டு சாயரனாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சிறுதானியங்கள் ஒரு வகையான மஞ்சள் திணை அரிசியை பயன்படுத்தி ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறோம். இது குளிர் பிரதேசங்கள்லேயும் மலைவாழ் மக்கள் அதிகம் உபயோகப்படுத்துகிறாங்க. இது உடம்புக்கு வெப்பத்தை தரக்கூடியது. தேனும் திணைமாவும் நம்ம அதிகமாக படிச்சிருக்கோம். இந்த திணை அரிசியில் கால்சியம், மெக்னீஷியம், துத்தநாகம், அயன் அதிகமாக இருக்குது, ஃபைபர் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம பாடியில் மலச்சிக்கல் வராது. அப்புறம் குழந்தைகள் பிரெயின் கெப்பாசிட்டி அதிகமாக கூட்டக்கூடியது. இது ஸ்போர்ட்ஸ் பீப்புளுக்கு இது நல்ல எனர்ஜி தரக்கூடியது. பெண்களுக்கு வர யூட்ரஸ் ப்ராப்ளத்தை இது நீக்கிறது. மாதவிடாய் பிரச்சனையை இது போக்கிறது. கொலஸ்ட்ரால் அதிகம் இருக்கிறவங்க, ஹார்ட் பிளாக் இருக்கிறவங்க இதை அதிகமாக உபயோகப்படுத்தலாம். திணை அரிசி ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால சர்க்கரையை கிரகிச்சு தன்மை அதிகம் உடையது, உடல் எனர்ஜி தரக்கூடியது. இப்படிப்பட்ட மஞ்சள் திணை அரிசியை உபயோகப்படுத்தி நம்ம இன்னைக்கு ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இது 100 கிராம் ஒரு உலக்கு. இதில் நான் ஒரு உலக்கு மஞ்சள் திணை அரிசி போட்டிருக்கேன். சிறிதளவு முந்திரி பருப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சிறிதளவு, நெய், நான் 2-3 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். அப்புறம் பீன்ஸ், உருளைக்கிழங்கு பொடிசாக கரைச்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், கேபேஜ் சிறிதளவு, குடமிளகாய் ஒரு அரை குடமிளகாய் அரிஞ்சு வச்சுருக்கேன், பச்சை பட்டாணி சிறிதளவு, கேரட் ஒரு கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 மிளகாய் கீரி வச்சுருக்கேன், வெள்ளாரி வெங்காயம் 1 கட் பண்ணி வச்சுருக்கேன் மீடியம் சைஸு. இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மஞ்சள் திணை அரிசியை நல்லா அடுப்பில் வெறுமான நிலையில் லேசாக சூடு வர வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுக்கணும். இப்போ ஒரு ஃப்ரை பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். திணை அரிசியை, மஞ்சள் திணை அரிசியை போட்டிருக்கேன். அதனால் எண்ணெய் விடாமல் நல்லா இப்படி சூடு பண்ணி எடுத்துக்கலாம். கடைசியில் ஒரு துளி நெய் விட்டோம்னா ஒன்றோட ஒன்று அது ஒட்டாமல் இருக்கும். இது நம்ம குக்கரில் வைக்கிறதுனாலும் சிம்லேயே ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை அப்படி இல்லைன்னா சுடு தண்ணியில் 3 பங்கு தண்ணி வச்சு சுடு தண்ணியில் பழைய காலத்துல எல்லாம் சாதம் வடிக்கிற மாதிரி நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இதை வறுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ இது நல்லா நேரம் மாறுற அளவு வளர்றது நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதில் லேசாக நம்ம ஒரு அரை கரண்டி நெய் விட்டுக்கலாம். அது அப்படியே நம்ம லேசாக வறுத்து எடுத்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் நம்ம தண்ணியில் ஊற போட்டுடலாம். போதும், வறுத்தது போதும், நல்லா வாசம் வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு 1/4 மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டுடலாம். அதை இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 ஸ்பூன் எண்ணெயும் 1 ஸ்பூன் நெய்யும் விட்டுருக்கேன். நம்ம இந்த முந்திரி பருப்பை லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். அதை எடுத்துடலாம். நல்லா வறுத்தாச்சு. எடுத்துடலாம். கீரை 4 மிளகாய் போட்டுடலாம். கூடவே வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் மிளகாயம் ஓரளவு நல்லா
கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ எல்லா காய்களையும் ஒன்று ஒன்றா போடலாம். இப்போ கடாயில் வெங்காயமும் மிளகாயும் நல்லா வணங்கிடுச்சு. அது கூட முதல்ல கேபேஜ் போட்டுடலாம். கேபேஜ் போட்டு வணங்கட்டும். இப்போ பக்கத்தில் அடுப்பில் 3 பங்கு தண்ணி வச்சுருக்கேன். இந்த தினை அரிசியை அது கூட நம்ம போட்டுடலாம். உருளைக்கிழங்கு போட்டுடலாம். பீன்ஸ் போட்டுடலாம். பட்டாணி, கேரட்டு, குடமிளகாய், கருவேப்பிலை, புதினா கொத்தமல்லி, இந்த முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டாச்சு. இதை நல்லா இப்போ சிறிதில் உப்பு போட்டு வேக போடலாம். முதல்ல இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அது கூட போட்டுடலாம். இதுக்கு கொஞ்சம் உப்பு போடலாம். இந்த காய்க்கு தகுந்த உப்பு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும். வேகட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போதான் கல் மண் இல்லாமல் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இதுதான் மஞ்சள் தினை அரிசியை அதில் போட்டு வேக போடலாம். நீங்கள் இது வந்து ரொம்ப நேரம் வேகணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா குக்கரில் சிம்லையும் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு இப்படி பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு உதிரியாக வரும். வேகட்டும். இது கூட ஒரு பட்டையும் ஒரு கிராம்பும் போட்டுருக்கேன். வேகட்டும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். வேகட்டும். இந்த காயை நல்லா வதக்கி விடலாம். நம்ம 1 டம்ளர் தினை அரிசி போட்டிருக்கோம். 1 டம்ளருக்கு நம்ம கூடவே காய் 2 டம்ளர் காய் போடணும். அப்போ நல்லா இருக்கும். இந்த காய் நல்லா வதங்கட்டும். இப்போ சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். தினை அரிசி பார்ப்போம்.
பொங்கிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. அதுக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகு சீரகம் போட்டுக்கலாம். போட்டு கிளறி விட்டுக்கலாம். காய் நல்லா வந்துருச்சு. உப்பு எப்படி இருக்கு பார்க்கலாம். உப்பு காரம் சரியாக இருக்கு. இந்த சாதம் ஆற வச்சுருக்கேன். அது ஆறின பிறகு நம்ம இது போட்டு நல்லா கலந்துடலாம். இப்போ சாதம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் தினை அரிசியை அது கூட போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்தாச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போ சுவையான தினை அரிசி ஃப்ரைட் ரைஸ் தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.